கைஸ் எங்கே போகிறோன்னா எங்கள் அக்காவை பார்க்க தான் போகிறோம். எங்கள் அக்காவோட ஃபோன் ரிப்பேர் ஆகிடுச்சு, அதான் சர்வீஸ் சென்டர் கொடுக்க போயிட்டுருக்கோம் கைஸ். ஃபஸ்ட்டு எங்கள் அக்காவோட கடைக்கு போகிறோம். நானும் எங்கள் அம்மா அப்படியே போகிறோம். ஃபஸ்ட்டு எங்கள் அக்கா வேலை செய்கிற கடைக்கு போகிறோம் கைஸ். எங்கள் அக்கா ஃபோன் ரிப்பேர் ஆகிடுச்சு. ஆமாம் கைஸ், எங்கள் அம்மா ரெடி பண்ண கொடுக்க போய் அவங்க கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. போயிட்டே இருக்குங்க கைஸ். கொஞ்சம் தூரம் போகும் கைஸ். மொபைல் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா அக்கா கால் தான் பண்ணேன். அதனால அக்கா கடைக்கு போய் ஃபஸ்ட்டு மொபைல் வாங்கிட்டு போகலாம் கைஸ். எங்கள் அக்கா கல்கி ஷாப்பில் தான் வேலை செய்கிறா. இதுதான் கைஸ், இதுக்குள்ள தான் எங்கள் அக்கா வேலை செய்கிறா கைஸ். சரி போய் மொபைல் வாங்கிட்டு வந்துடலாம் கைஸ். இதான் இங்கே அக்கா இருக்குது, மொபைல் தான் இங்கே தான் கைஸ் வேலை செய்கிறா. கைஸ் நம்ம வீட்டுக்கு போகலாம். பாய் சொல்லு, பாய் சொல்லுடி வேக்கு. அவ்வளோதான் கைஸ், நிற்கிறோம். எங்கள் அம்மா அங்கே நிற்கிறாங்க, நம்ம கூட போகலாம் கைஸ். வண்டி வேறு இன்னைக்கு சட்டே. நான் ஃபோனை பார்த்துட்டே போனேன்னா வண்டி எடுத்துடும் கைஸ். ஃபோன் வாங்கியாச்சு, போய் என்னன்னு கேட்கல, என்னன்னு தெரியல, போய் பார்ப்போம். கம்மியாக ஆச்சுன்னா ரெடி பண்ணுவோம். இந்த நாளே திருப்பூரே எப்போவுமே ஈவினிங் டைம் ஆனால் தான் ஃபுல் வண்டி டிராஃபிக்ஸ் எல்லாமே இருக்குது. ஏன்னா ஈவினிங் டைம் தான் நிறைய பேர் ஷாப்பிங் அது இதுன்னு போவாங்க கைஸ். அங்கே இருக்கிற A1 மொபைல் கடையில் தான் இப்போ சர்வீஸ் கொண்டிருக்கோம் கைஸ். சர்வீஸ் கொடுத்தாச்சு கைஸ். கொடுத்துட்டு அவங்க என்னென்னு பார்த்துட்டு கூப்பிட்றாங்களாமா. பட்டன் போயிருக்க மாதிரி சொல்கிறாங்க. பட்டன் ரெடி பண்ணிவிட்டு கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க கைஸ். அவ்வளோதான் கைஸ் இன்னைக்கு vlog. இது உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி